ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆஹா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சமையல் வீடியோ இல்லை. நான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருந்தோம். அந்த வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு. கையில் துவைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணோம், ஒரு மிஷின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிவி பார்த்துக்கிட்டே இருந்தப்போ என்ன ஆச்சுன்னா, வசந்த் அண்ட் கோவில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. நான் வேளச்சேரி வசந்த் அண்ட் கோவில் தான் எடுத்தேன். அதில் வந்து செமி ஆட்டோமேட்டிக் வந்து 7000 இருக்குது, 8000 இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். போய் பார்த்தா அங்கே 8000 ரூபாய்க்கு 7990 ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க, 99 ருபீஸ்க்கு. சரி இது நம்மளுக்கு வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு வாஷிங் மிஷின். ஸோ அதனால் இந்த ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். போய் பார்த்தா எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஓகே, செமி ஆட்டோமேட்டிக் இந்த மாதிரி தான் வரும். ஃபுல் ஆட்டோமேட்டிக்னால் நம்ம வந்து புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போதைக்கு இது போதும். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஃபைனான்ஷியலாக கொஞ்சம் இப்போ ப்ராப்ளமாக இருக்குது. இதுவே நான் இஎம்ஐயில் தான் வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் இது எப்படி இருக்குது அப்படின்றத நான் பார்த்தேன். நமக்கு வந்த பீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதை வந்து பிரித்து எப்படி இருக்குது, என்ன கலரில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல மிஷினோட வெயிட் என்ன, டிசைன் என்ன, கலர் என்ன, அப்புறம் என்ன மாதிரிலாம் நம்ம இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் சைடில் கொடுத்துருக்காங்க. மாடல் நேம் வந்து ஹைட்ரோ கேர், மாடல் கோட் வந்து இது கொடுத்துருக்காங்க. கெப்பாசிட்டி நம்மளுக்கு வந்து நான் ஏற்கனவே வச்சுருந்த மிஷின் வந்து 6.8 kg, இது வந்து 6.5 kg. கலர் வந்து ரெட்டு. நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தது வந்து ஃபுல்லாக ஒயிட்டு. அதை நான் வந்து எக்ஸ்சேஞ்சில் போட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இருக்கிற இதை மட்டும் நாங்கள் வச்சுருக்கோம். சரி பரவாயில்ல, எக்ஸ்சேஞ்சில் போகிறது நமக்கு ஒரு நல்லதானே, வீட்டிலேருந்து இடத்த அடைக்காமல் இருக்கும். இது எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நெட் குவான்டிட்டி கண்டெய்ன்ஸ் 1 வாஷிங் மிஷின், அப்புறம் வந்து 1 இன்லெட் ஹோஸு, ஸ்பின் கேப்பு, ட்ரெயின் ஹோஸு, யூசர் மேனுவல். இதோட நெட் வெயிட் வந்து 17 kg, கிராஸ் வெயிட் வந்து 20 kg. மேக்ஸிமம் ரிட்டெயில் ப்ரைஸ் வந்து 10,000. இதோட ப்ரைஸ் வந்து 10,150. ஆனால் நம்மளுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் 8,000க்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்ல வேல்யூ தான் நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு 2000 வந்து நம்மளுக்கு சேவ் ஆகுது. நான் வந்து இஎம்ஐயில் தான் போட்டிருக்கேன். டவுன் பேமெண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கட்டினேன். நான் எவ்வளோ கட்டினேன்னா ஒரு 430 ரூபா, 430 ருபீஸ் இவ்வளோ தான் நான் டவுன் பேமெண்ட்டும் கட்டினேன். ஏன்னா எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் இதை வந்து நம்ம வாங்குறதுக்கு. நிறைய பேர் வந்து நம்மளாம் வந்து நிறைய கஷ்டப்படுறோம் கையில் துவைச்சி. ஏன்னா குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இந்த துணியும் நம்ம கையில் துவைக்கும் போது நம்ம நிறைய பேர் எல்லாம் நம்மளாம் என்ன ஆகிடுவோம், டயர்ட் ஆகிடும். ஸோ இந்த வாஷிங் மிஷின் நம்ம வாங்கிட்டோம்னா அதே மாதிரி நம்ம புழிஞ்சு காயப்படும் போது குழந்தைங்க துணியெலாம் சீக்கிரமாக காயாது. நமக்கு இதில் வந்து ட்ரையரோடு வர்றதுனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். துணி துவைச்சோமா, அலசணுமா, அதில் ட்ரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து காய போட்டோன்னா அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு துணியெல்லாம் காஞ்சி போயிடும். ஆனால் மெயினாக அந்த ட்ரையர் இருக்கிறது எதுக்கு யூஸுனால், மழை காலத்தில் நம்மளுக்கு நல்ல செம்ம யூஸு. அதனால் இந்த மாதிரி இது தாராளமாக இந்த வந்து வாங்கலாம். ஏன்னா டவுன் பேமெண்ட்டே நம்மளுக்கு வந்து 430 ருபீஸ் தான் கட்டியிருக்கேன். இஎம்ஐ வந்து பார்த்திங்கன்னா 1300 அவ்வளோதான் வந்துச்சு எனக்கு இஎம்ஐ. மந்த்லி இஎம்ஐ 6 மாதத்தில் நம்ம கட்டியே முடிச்சிடலாம். இந்த மாதிரி அழகாக இருக்குது. சரி இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதோட கலர் வந்து ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. பாப்போம் உள்ளே எப்படி இருக்குது. நானும் எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கேன். இது எந்த ஸ்பான்சர் வீடியோவும் கிடையாது, நான் வாங்கியிருக்கேன். அதை வந்து யாருக்கெல்லாம் நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும், எப்படி இருக்கும் ஏது இருக்கும் அப்படின்றது, அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வாங்க நம்ம அதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம லோ பட்ஜெட்டில் சூப்பராக நம்மளுக்கு வாஷிங் மிஷின் வந்துடுச்சு. அதனால் நம்மளுக்கு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி, நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு ஃபேமிலிக்கு ஓகே போதும், 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது ஓகே. தினமுமே நம்ம துணி வாஷ் பண்ணிக்கலாம், இதில் ட்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆஹா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.